ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதிய பாதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே பெல் ஐக்கான் இருக்கு, அதை கிளிக் பண்ணுங்க ஃபார் மோர் அப்டேட்ஸ். வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த காய்ச்சலோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு வைத்தியம் என்னன்னா, வப்பாளி இலை, வேப்பங்கொழுந்து, மல்லி கொஞ்சம், அதோட துளசி நாளையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு குழந்தைங்களும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஒரு 5 ml கொடுக்கலாம். பெரியவங்க ஒரு 10 ml குடிச்சிக்கிட்டு வந்தாவே இந்த காய்ச்சல் சளி இது கொஞ்சம் குறையும். அதே மாதிரி காய்ச்சல் இருக்கிறவங்க இந்த மூங்கல் அரிசி வறுத்து குடிக்கலாம். இந்த கால் கை வலி எடுக்குதா, அதுக்கு புளியங்கொட்டையை ஊற வச்சு நைட்டு ஊற வச்சு காலையில் அரைச்சி முட்டையை அதில் கொஞ்சம் கலந்து போட்டு வந்தால் இந்த கால் வலி கால் ரத்தக்கட்டாக இருந்தாலும் குறையும். காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கு போடலாம். சிறுநீரகத்தில் கல் இருக்கிறவங்க காலையில் எந்திரிச்ச உடனே இந்த வாழைத்தண்டை அறுத்து மிக்சியில் போட்டு அடித்து சீரகம் போட்டு கொதிக்க விட்டு வெது வெதுப்பாக இருக்கிறப்போ 100 ml சாப்பிட்டுட்டு வந்தீங்களா 1 மாதத்தில் குணமாயிரும். அதே மாதிரி வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க இந்த வாழை புடை இருக்கும், அதில் இருக்கிற இதெல்லாம் நரம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா வணக்கி அரை வேக்காடை மட்டும் வணக்கணும், ரொம்ப வணக்கக்கூடாது. தக்காளி, வெங்காயம், கடலப்பருப்பு, சீரகம், கொத்தமல்லி, பூண்டு, புளி ஒரு கொட்டை போட்டு அரைச்சி சாப்பிட்டீங்களா கொஞ்சம் வயிற்று புண்ணு நல்லாயிருக்கும். அதே வணக்கி சாப்பிட்றதா இருந்தால் சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் போட்டு ஒரு வரமிளகா போட்டு நல்லா அந்த தண்ணி வேவிச்சு வடிக்கிற தண்ணியை குடிச்சிக்கிட்டு வாங்க. குடிச்சிட்டு வந்தீங்களாலும் வயிற்று புண்ணு குணமாகும். அதே தேங்காய் சேர்த்தக்கூடாது, தக்காளி சேர்த்தலாம். தக்காளி 1 போட்டுக்கோங்க. அந்த சாப்பிட்டுட்டு வரக்குள்ள அந்த புண்ணாகப்பட்டது 1 மாதத்தில் கிளியர் ஆயிரும். வேப்பிலை, மஞ்சத்தூள், இது கூட இன்னும் கூட துளசி கூட கொஞ்சம் சேர்த்து அந்த புகை போடக்குள்ளே போடுங்க. அது உடம்புக்கு நல்லது தான். ஒரு இரும்பு வடசட்டி எடுத்து புகை போடுங்க. எல்லா பக்கமும் வீட்டை சுற்றியுமே போடுங்க. வீட்டுக்குள்ளே போட்டு வீட்டை சுற்றியுமே போடுங்க. பாத்ரூம்லேருந்து எல்லா பக்கமும் போடுங்க. அந்த இதாகப்பட்டது கிருமி அண்டாத இருக்கும். ஒரு நன்மைக்கு தான் சொல்கிறேன். எத்தனை ஏழை குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க, எல்லா பக்கமுமே போட சொல்லுங்கள். ஒரு புகை போட்டால் ஒரு எவ்வளோ நேரம், ஒரு 1/4 மணி நேரம் இதுக்கொசரம் ஒதுக்க மாட்டிங்களா? சாயந்தர நேரத்தில் போட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. இது ஒரு கசப்புத்தன்மை இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். எல்லாத்துக்கும் சொல்லுங்க. இது ஒரு வரப்பிரசாதம்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் முயற்சி பண்ணால் நம்மளால முயற்சி பண்ணி பார்க்கணும். மீண்டும் மீண்டும் இதையே சொல்லிட்டு இருக்கான்னு யோசனை பண்ணாதீங்க. செஞ்சு பார்த்தா தான் நன்மை என்னன்னு தெரியும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. எனக்கு இருக்கிறவங்களுக்கு நன்மை, அக்கம் பக்கம் இருக்கிறவங்கிட்டையும் சொல்லுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு. ஒரு 100 பேர் செஞ்சீங்களாதான் அது ஒரு 100 பேர் ஒரு 1000 பேத்துக்கு போகும். இது 1000 பேத்துக்கு போனாதான் எல்லாருமே செய்யக்குள்ள அந்த கிருமி நம்ம பக்கம் கொஞ்சம் திரும்பாது. புகை பிடிச்சிட்டு வாரத்தில் 2 முறை சாம்பிராணி புகையும் கொடுங்க. ஒருத்தருக்கு நன்மை தான் செய்யணும், தீங்கு நினைக்கக்கூடாது. ஒரு நன்மையை செய்யலாம். எல்லாருமே ஒன்றா சேர்ந்து செஞ்சு பார்ப்போம். அந்த சூழலும் வராது, கொஞ்சம் கிருமி நாசினி அண்டாதுன்னு. அதே மாதிரி 6 மாதத்து குழந்தையா இருந்தாலும் 1 வருஷத்து குழந்தையா இருந்து கருப்பு வெத்தலை நல்லா வாட்டி அதே மாதிரி நெஞ்சிக்கு போட்டு துளசி சாறு 2 சொட்டு கொடுங்க. காலையில் நேரம் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கு, சும்மா இந்த காய்ச்சல் சளினால அதுக்கு சுக்கு கொஞ்சம் அந்த துளசிரியை கொஞ்சம் உறைஞ்சி கொடுத்தோமா அது குழந்தைக்கு கொஞ்சம் நார்மலாக இருக்கும். நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்களா வரப்பிரசாதம் மாதிரி நம்ம சொல்கிறோம், நம்மளுக்கு தெரிஞ்சது சொல்கிறோம். அதே மாதிரி வேப்பம்பட்டையை நல்லா கொஞ்சம் உடைச்சி அதை கூட மலை வேப்பம்பட்டை 2 உடைச்சி நல்லா சுண்டை 100 மில்லி விட்டு 50 மில்லி விட்டு சுண்டந்தண்ணி விட்டு அது கூட துளசியும் போட்டுக்குங்க. வெத்தலை கொஞ்சம் போட்டுக்குங்க. வெத்தலை போட்டு நல்லா சுண்டை விட்டு வெது வெதுப்புலையே கொஞ்சம் காலையில் நேரம் குடிச்சிக்கிட்டு வாங்க. குடிச்சிட்டு வந்தாலும் சளி காய்ச்சல் கொஞ்சம் கட்டுப்படுத்தும். நல்லா நன்றி, வணக்கம்.